viewers, welcome back to my channel Tipontap. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு டிஃபரண்டான ரெசிபி தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா கோழி கொத்துக்கறி பொரிச்சது. இந்த ரெசிபிக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் இன்கிரிடியன்ட்ஸ் தேவை அப்படிங்கறத ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருங்க. என்னோட சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம எப்படி பண்றதுங்கிறத பார்க்கலாம். இந்த டிஷ் பண்ணுறதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ சிக்கன் கீமா எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பைண்டிங்காக நமக்கு இது எல்லாமே தனித்தனியாக இருக்குங்கிறதுக்காக அதை பைண்ட் பண்ணுறதுக்கு நான் 3 பிரெட் ஸ்லைசஸ் இதோட சேர்த்துருக்கேன். நம்ம பொரிக்கிறப்போ அந்த சிக்கன் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக நான் இந்த பிரெட் ஸ்லைசஸை இது கூட சேர்க்குறேன். இதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புதினா பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா புதினாவையும் நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே இந்த ரெசிபிக்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்கறது டொமேட்டோ கெச்சப். அந்த டொமேட்டோ கெச்சப் நான் 2 டேபிள் ஸ்பூன் இதோட சேர்த்துருக்கேன். இவ்வளோதான், நம்ம தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இது கூடவே கடைசியாக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம ஆட் பண்ணியிருக்கிற அந்த சாஸ் அதுக்கப்புறமா சிக்கன்லேருந்து நமக்கு கொஞ்சம் தண்ணி வரும், அதுவும் மட்டுமே போதுமானது. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு தயார் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா கலந்தாச்சு. இதை 1 மணி நேரம் நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே விட்டுருங்க. 1 மணி நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்லா ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம கட்லெட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணுற மாதிரி பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பால்ஸை நான் ஒரு பிளேட்டில் பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பிரெட் க்ரம்ஸ் தேவையோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சோள மாவை நான் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பால் எல்லாத்தையுமே நல்லா ஃபர்ஸ்ட் ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட் பண்ணிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அந்த சோள மாவில் நம்ம டிப் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம பிரெட் க்ரம்ஸ்க்கு மேலே போட்டு நல்லா ஒரு வாட்டி கவர் பண்ணிடுங்க. இது நம்ம கட்லெட்டுக்கு யூஸ்வலாக பண்ணுற அதே ப்ரொசீஜர் தான். நல்லா கவர் பண்ணிக்கோங்க. இந்த சோள மாவுக்கு பதிலாக நம்ம முட்டையை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா உங்களுக்கு கோட் ஆகும். இப்போது நான் இதை மிதமான தீயில நல்லா 2 சைடும் பொன்னிறமாக வர மாதிரி பொரிச்சு எடுக்க போகிறேன். இது நம்ம ஈவினிங் ஸ்நாக்குக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு டேஸ்டான ரெசிபி. கட்லெட்டோட ஃப்ளேவர் இருக்கும், நம்ம சாஸ் சேர்த்துருக்கிறதுனால இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. நல்லா மிதமான தீயில ஒரு 5 நிமிஷம் ஒரு சைடு வேக விட்டுட்டு இன்னொரு 5 நிமிஷமா வேக விடுங்க. இப்போ பாருங்க, நமக்கு அழகா பொன்னிறமாக பொரிஞ்சு தயாராகிட்டு இருக்கு. 2 சைடும் நல்லா பொன்னிறமாக வந்த உடனே இதை நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி இந்த கொத்துக்கறி பொரிச்ச ரெசிபி. மறக்காம ட்ரை பண்ணுங்க. உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.